சளி அப்படிங்கிறது குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே அடிக்கடி வரக்கூடிய ஒன்று தான். ஆனால் இந்த நெஞ்சு சளி அப்படிங்கிறது சற்று ஆபத்தான ஒன்று அப்படிங்கன்னே சொல்லலாம். உங்களுக்கு நெஞ்சு சளி இருந்துச்சு அப்படிங்கிறது கூட ரொம்ப தாமதமாக தான் வெளிப்படும். நீங்கள் இந்த சளியை ஆரம்பத்திலே கண்டறிந்து அதை நீக்குவது அப்படிங்கிறது ரொம்ப எளிதான ஒன்று. அதை பற்றி தான் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நெஞ்சு சளியை இயற்கையான முறையில் எப்படி கரைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம போடுற இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற டெய்லி ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஆடத்தோடா இலை. ஆடத்தோடா இலைங்கிறது நெஞ்சு சளியை போக்க ஒரு அருமருந்தாகவே இருக்குது. ஆடத்தோடா இலை துளிரை எடுத்து நீரில் சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி தேன் சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா நெஞ்சு சளி சீக்கிரமாக கரையும். இந்த ஆடத்தோடா இலை மட்டும் இல்லை, அதோட வேர் கூட நெஞ்சு சளிக்கு ரொம்ப ஒரு அருமருந்தாகவே இருக்குது. இந்த செடியோட வேரை இடித்து சலித்து கொஞ்சம் தேன் விட்டு சாப்பிட்டு வந்தீங்கன்னா நெஞ்சில் இருக்கிற சளி சீக்கிரமாக கரையும். அடுத்து எலுமிச்சை சாறு. சிறிது எலுமிச்சை சாறை சுடு நீரில் விட்டு நல்லா கலக்கி அப்புறம் தேன் கொஞ்சம் சேர்த்து கலக்கி குடிச்சிங்கன்னா நெஞ்சில் இருக்கிற சளி சீக்கிரமாக கரையும். தினமும் காஃபி டீக்கு மாற்றாக இந்த பானம் குடிக்க பழகி கொண்டீங்கன்னா நெஞ்சில் சளியே இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். மிளகு. பாலில் மிளகை கலந்து குடிப்பது சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது ரொம்ப எளிய முறையாக இருந்தாலும் மிக சிறந்த பலனை கொடுக்கும். குடிக்க முடிஞ்ச காரத்துக்கு ஏற்றவாறு மிளகுத்தூளை பாலுடன் கலந்து ஒரு வாரம் குடித்து வந்தீங்கன்னா நெஞ்சு சளி வேகமாக கரையும். அடுத்து ஆரஞ்சு. விட்டமின் சி நெஞ்சு சளியை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை இருக்குது. ஆரஞ்சு மற்றும் எலுமிச்சையில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. நெஞ்சில் சளி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஆரஞ்சு பழத்தையும் எலுமிச்சை பழத்தையும் அடிக்கடி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நெஞ்சு சளி சீக்கிரமாக கரையும். அடுத்து துவரம்பருப்பு. நம்ம வீட்டில் டெய்லியும் பயன்படுத்தக்கூடிய பொருளில் துவரம்பருப்பும் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இந்த துவரம்பருப்பு, மிளகு, உப்பு இது மூணையும் நல்லா வறுத்து பொடி செய்து சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா நெஞ்சு சளி சீக்கிரமாக கரையும். அடுத்து தேன். தேன் ரொம்ப ஒரு மிக சிறந்த இயற்கை கொடுத்த ஒரு வரம். தேன் சளியை கரைக்கிறதுல மிக முக்கிய பங்கு வகிக்குது. நெஞ்சு சளி கரைய நைட்டில் பசும்பாலில் கொஞ்சம் மிளகுத்தூள், மஞ்சள் தூள், தேன் கலந்து குடிச்சு வந்தீங்கன்னா நெஞ்சில் இருக்க சளி சீக்கிரமாக கரையும். அடுத்து துளசி. துளசி நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு கை கண்ட மருந்து. இந்த துளசி இலையை நீரில் நல்லா கழுவிட்டு தினமும் துளசி சாறை சாப்பிட்டு வந்தீங்கன்னா நெஞ்சில் இருக்கிற சளி சீக்கிரமாக கரைந்து போகும். அடுத்து நெல்லிக்காய். நெல்லிக்காயோட விலை ரொம்ப மலிவாகவும் எளிதாகவும் கிடைக்கக்கூடிய ஒன்று. நெல்லிக்காய் சாறில் மிளகுத்தூள் மற்றும் தேன் இது ரெண்டையும் கலந்து குடிச்சு வந்தீங்கன்னா நெஞ்சில் இருக்க சளி மற்றும் மூக்கடைப்பு எல்லாமே நீங்கும். அடுத்து புதினா. புதினா இலையில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு 3 மிளகு இது ரெண்டையும் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா சளி, இருமல், நுரையீரல் கோளாறு இது எல்லாமே நீங்கி போகும். அடுத்து வெற்றிலை. வெற்றிலை சாற்றில் 2 சொட்டு எடுத்து காதில் விட்டு வந்தீங்கன்னா சளி ஒழுகிறது நிற்கும். இது நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த நாட்டு வைத்தியம்தான் இந்த வெற்றிலை. அடுத்து இஞ்சி. பொடுதலை, இஞ்சி, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் துவையலாக செஞ்சு சுடு சோட்டில் வச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா மார்பில் இருக்கிற சளி எல்லாமே நீங்கும். அடுத்து கற்பூரம். ஒரு சிறிய பாத்திரத்தில் சிறிது தேங்காய் எண்ணெய் எடுத்து அதில் கற்பூரம் சேர்த்து நல்லா சுட வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கற்பூரம் கரைய ஆரம்பிக்கும். கற்பூரம் நல்லா கரைந்ததும் பாத்திரத்தை இறக்கி வச்சிடலாம். சூடான எண்ணெயை கையில் பட்டு விடாதவாறு பாதுகாப்பான இடத்துல ஆற வைக்கணும். வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். தேங்காய் எண்ணெய் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அந்த எண்ணெயை நெஞ்சில் தடவி வந்தீங்கன்னா நெஞ்சில் இருக்கிற சளி குணமாகும். இது கொஞ்சம் சரியாக ஆரம்பித்த உடனே விட்டுவிடக்கூடாது. தொடர்ந்து தடவி வந்தீங்கன்னா தான் நாள்பட்ட நெஞ்சு சளியை கூட இதை வச்சு நம்ம குணப்படுத்த முடியும். அடுத்து யூகாலிப்டஸ் எண்ணெய். தரமான கலப்படமற்ற யூகாலிப்டஸ் எண்ணெயை வாங்கி வச்சுக்கோங்க. இந்த எண்ணெய் குழந்தைங்களோட மார்பு, முதுகு, தொண்டை போன்ற எல்லா இடத்துலையும் தடவி மிதமாக மசாஜ் செஞ்சு வந்தீங்கன்னா இந்த மார்பு சளியை குறைக்க இது ரொம்பவே உதவும். அடுத்து ஓமம் நீர். ஓமம் நீர் தொற்று நோய்க்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு சிறந்த இயற்கை மருந்து பொருள். தேவையான அளவு ஓமத்தை எடுத்து தண்ணியில் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். அப்புறமா இந்த நீரை வடிகட்டி குடிச்சு வந்தீங்கன்னா மார்பு
மார்பு சளி ரொம்ப விரைவில் குணமடையும். அடுத்து வெங்காயம் கிருமிகளை கொல்லக்கூடிய தன்மை கொண்டது. சிறிய வெங்காயத்தை ரொம்ப மெல்லிய துண்டுகளாக நறுக்கி பொரியோட கலந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது கொஞ்சம் காரத்தன்மையாக இருக்கும். கொஞ்சம் அளவு பனை வெல்லம் தேவை அப்படின்னா கூட நீங்கள் இதையும் கலந்து கொடுக்கலாம். இது நெஞ்சு சளியை கரைச்சி வெளியே செல்லத்துக்கான வழியை உண்டாக்கும். பனங்கற்கண்டு குழந்தைங்களுக்கு பாலில் பனங்கற்கண்டு கலந்து கொடுக்கலாம். இது மூலமாக நெஞ்சு சளி சீக்கிரமாக குணமடையும். அது மட்டும் இல்லை, குழந்தைங்களோட உடலில் எதிர்ப்பு சக்தியை நல்ல முறையில் வளர வைக்கவும் இந்த பனங்கற்கண்டு உதவுது. அடுத்து கற்பூரவள்ளி இலை. பொதுவாக நெஞ்சில் சளி கட்டி இருந்துச்சுன்னா குழந்தைங்க நைட்டில் தூங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் அவங்களால சரியான முறையில் சுவாசிக்க கூட முடியாது. மூச்சை இழுத்து வெளியே விடக்கூட ரொம்ப சிரமமாக இருக்கும். கரக் அப்படிங்கிற சத்தம் கூட வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கற்பூரவள்ளி இலையை பறித்து சாறை எடுத்து அதோட கொஞ்சம் தேன் கலந்து கொடுத்து வந்தீங்கன்னா நெஞ்சு சளி நல்ல முறையில் கட்டுப்படும். அது மட்டும் இல்லை, இந்த கற்பூரவள்ளி இலை தலைபாரம், சைனஸ் போன்ற தொல்லைகளை நீக்கக்கூடிய தன்மை கொண்டதாகவும் இருக்குது. அடுத்து பூண்டு. இந்த பூண்டில் ஒரு 5-6 பற்களை எடுத்து நல்ல ஒரு மிதமான தீயில காட்டி சாப்பிட்டு வந்தீங்கன்னா மார்பு சளி வேகமாக குணமடையும். கருஞ்சீரகத்தை பொடியாக அரைச்சிட்டு அதை தேனில் குழச்சி சாப்பிட்டு வந்தீங்கன்னா மார்பு சளி விரட்ட இது ரொம்பவே உங்களுக்கு துணை புரியும். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.